ஏப்ரல் மாதம் தேய்பிறை சஷ்டி திதி நேரம் பார்க்கலாம். பங்குனி மாதத்தில் வர தேய்பிறை சஷ்டி ஏப்ரல் 7ஆம் தேதி மாலை 3:51 ஏப்ரல் 8ஆம் தேதி புதன்கிழமை மாலை 5:48 வரைக்கும் சஷ்டி திதி இருக்கு. இது தேய்பிறை சஷ்டி. நீங்க விரதம் இருந்து வழிபட வேண்டிய நாள் வந்துட்டு 8ஆம் தேதி புதன்கிழமை தான். ஏன்னா அன்னைக்கு தான் நம்மளுக்கு சூரிய உதயத்துக்கு முன்னாடி வருது. சஷ்டி திதி இருக்கு. செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்தில் வர்றதுனால நம்ம விரதம் இருக்க முடியாது. புதன்கிழமை தான் நீங்க காலையில விரதத்தை தொடங்கி அன்னைக்கு சாயந்தரம் நீங்க விரதம் 6 மணிக்கு விடலாம். ஏன்னா புதன்கிழமை மாலை 5:48 வரைக்கும் சஷ்டி திதி இருக்கு. ஸோ நம்மளுக்கு 6 மணி வரைக்கும் கணக்கு தான் வரும் அது. ஸோ 6 மணிக்கு விரதத்தை விடலாம். நீங்க முதல்ல நீங்க தேய்பிறையில் வணங்கும் போது பிரச்சனைகள் தீர்றதுக்காக எப்படி நம்ம பஞ்சமி திதியில பிரச்சனை தீர்றதுக்காக தேய்பிறையில் வழிபடுறோமோ அதே மாதிரி தான் முருகருக்கும் தேய்பிறை சஷ்டியில நீங்கள் வணங்குங்க. அதாவது பிரச்சனைகள் தீர்றதுக்கு கடும் பிரச்சனை தீர்றதுக்காக தேய்பிறையில் வணங்குங்க. குடும்ப வளர்ச்சிக்கு குழந்தை பாக்கியத்துக்கு முன்னேற்றத்துக்காக நீங்கள் வளர்பிறையில் வணங்கணும். ஸோ வளர்பிறை வந்துட்டு அமாவாசை ஆனதுக்கு அப்புறம் வரும். தேய்பிறை சஷ்டி பௌர்ணமி ஆனதுக்கு அப்புறம் வரும். ரெண்டுமே நான் அப்டேட் பண்ணுவேன் மாதம்.